शिवाय ओम नमः शिवाय ओम नमः शिवाय प्रदोष शिवनादा ओम नमः शिवाय ओम नमः शिवाय ओम नमः शिवाय प्रदोष शिवनादा விண்ணாகி நின்றாய் போற்றி மீளாமி ஆளென்னை கொண்டாய் போற்றி ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி ஆற்றாக எங்கும் அமர்ந்தாய் போற்றி ஆரங்கனால் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கையிலை மலையானே போற்றி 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 முறையாக நந்திக்கு தில தைலம் சேர்க்க மறையோர்கள் ஒன்றாக ஸ்ரீருத்ரம் கூற பஞ்சாமிருதத்தால் கையிலோடு இளநீர் பஞ்சாக்கர சொர்ண அபிஷேகமா